வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜாரா விலாகில் என்ன பார்க்க போகிறேன்னா சிக்கன் கிரேவி தான். இதை எப்படி பண்ணலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் சோம்பு, மிளகு, கிராம்பு, அந்த அன்னாசி பூ, ஸ்டாரு, அந்த பிரியாணி இலை, பட்டை, இது எல்லாத்தையுமே நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன், நான் 2 போட்டிருக்கேன், இதுவே போதுமான அளவு இருக்கும். பூண்டு பல் ஒரு 5-6 பூண்டு பல், இஞ்சி துண்டு, இது எல்லாத்தையுமே எல்லாமே 1/2 kgக்கு தான் நான் சொல்கிறேன். இதே நீங்கள் அளவு கூடனா அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குது பாருங்கள் இந்த வெங்காயம். அதில் நான் ஒரு 6 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன். இது எண்ணெய் ஊற்றி பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையுமே நான் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஒரு பேன் வச்சுட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இது நமக்கு வந்து இந்த நெய் சோறு, தேங்காய் பால் சாதம்லாம் பண்ணோன்னா அதுக்கெலாம் இது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதில் நான் அதிலே நிறைய ஸ்பைசஸ்லாம் போட்டதுனால நான் பட்டை, பிரியாணி இலை போட்டுக்கிறேன். நல்லா இது ஸ்மெல் வரட்டும். நம்ம அடுத்து வந்துட்டு வெங்காயம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை நான் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நீங்கள் இதே சிக்கன் அளவு கூடுச்சுன்னா அதேமாரி வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. தக்காளி இந்த எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு கேமரா சரி இல்லாமல் போயிடுச்சு பொசிஷன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நான் பெரிய சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதிலே நான் ஒரு தக்காளி போட்டுட்டேன் இல்லையா, வறுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இது கூடவே சும்மா நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதே நல்லா வதங்கட்டும். சிக்கனை இதுக்கிடையில் நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் நம்ம வறுத்த மசாலாலாம் அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா இதில் மேக்ஸிமம் நம்ம பச்சை வாடை வந்து நம்ம வறுத்ததுலேயே குறைஞ்சிருக்கும். இருந்தால் கூட நம்ம அரைச்சிட்டு அதில் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் 1.5 ஸ்பூன் வந்துட்டு நான் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். அதேமாரி 2 ஸ்பூன் வந்து தனியா பொடி போட்டுக்கிறேன். இதை நல்லா இது கூட ஒன்றா சேர்ந்து வதக்கிக்கலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் பார்த்திங்களா, அப்போவே நம்ம வந்து முழு தனியாவும் மிளகாவும் இருந்ததுன்னா அது கூடவே நம்ம ட்ரை பண்ணி நல்லா வறுத்து நம்ம அரைக்கலாம். பட் அது கொஞ்சம் டேஸ்ட் மாறும் நம்ம பவுட்ரு போடுறதுக்கும் முழுசாக நம்ம அரைச்சி போடுறதுக்கும். இப்போ நான் சிக்கன் பீசஸை இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சைஸ் வந்து சின்னதாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருக்குது. நான் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம அதில் ஒரு 1/2 கப் தண்ணி விட்டுக்கலாம். கிரேவி மாதிரி பண்ணுறதுனால நான் 1/2 கப் விட்டுருக்கேன். சிக்கனும் நமக்கு தண்ணி விடும் வேகும்போது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது இல்லை அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் விட்டுருங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா சிம்மில் வச்சோன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பறந்து வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.